நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இப்போ நம்ம பார்க்க போறது நமது குழந்தைகளுக்கு மியூச்சுவல் ஃபண்ட்ல இன்வெஸ்ட் பண்ண முடியுமா, மியூச்சுவல் ஃபண்ட் அக்கௌண்ட் ஓபன் பண்ண முடியுமா, இது சாத்தியமா அப்படிங்கறத எல்லாரோட கேள்வி. நம்ம பேர்லயே மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் வச்சிருக்கிறவங்க நம்ம குழந்தைகள் பேர்லயே ஆரம்பிக்கலாமே, அது எத்தனை வயசுல இருந்து ஆரம்பிக்கணும், அதுக்கு என்னென்னலாம் பண்ணணும் அப்படிங்கறத இந்த வீடியோ கண்டிப்பா பயனுள்ள வீடியோவா இருக்கும். கண்டிப்பா வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. கண்டிப்பா இந்த மியூச்சுவல் ஃபண்ட்ல குழந்தைகள் பேர்ல முதலீடு பண்றதுனால என்ன லாபம் என்ன நஷ்டம் அப்படிங்கறத பத்தி நம்ம தெளிவா அனலைஸ் பண்ணலாம். கண்டிப்பா வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். நமது சேவிங்ஸ் இன் தமிழ் யூடியூப் சேனல் அப்படிங்கிறது ஒரு எஜுகேஷன் பர்பஸ்க்கான சேனல் தான். இல்ல எந்த பங்குகளும் வாங்குங்க அப்படின்னு நம்ம ரெக்கமெண்ட் பண்றது இல்ல. அது மட்டும் இல்ல, இது நான் செபி ரிஜிஸ்டர் டிப்ஸ் போடுறது பங்கு மற்றும் பங்கு சந்தை சார்ந்த புரிதலுக்கான ஒரு வீடியோ தான். அது மட்டும் இல்ல, நம்ம டெலிகிராம் குரூப்ல ஜாயின் பண்ணாத நண்பர்கள் ஜாயின் பண்ணுங்க. இது மாதிரி நிறைய பினான்சியல் இன்வெஸ்ட்மெண்ட் பத்திய நிறைய டிப்ஸ் கிடைக்கலாம். உங்களுக்கான டவுட்ஸை நீங்க கிளாரிஃபை பண்ணிக்கலாம். அதே மாதிரி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கக்கூடிய நண்பர்களும் அப்படியே கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது மட்டும் இல்ல, உங்களை வீடியோ பத்திய கருத்து எதுவா இருந்தாலும் கமெண்ட்ல தெரிவிங்க அப்படிங்கறத நான் சொல்லிக்கிறேன். அது முடிய பெல் நோட்டிபிகேஷனை தட்டி விடுங்க. ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா, இந்த மியூச்சுவல் ஃபண்ட் ஆரம்பிக்கணும். ஹவு டு இன்வெஸ்ட், எப்படி ஆரம்பிக்கிறது, அதுக்கு என்ன பண்ணணும், அது எங்க போய் ஆரம்பிக்கணும், எதுல இன்வெஸ்ட் பண்ணணும், இதை பத்தி தான் இந்த வீடியோ ஃபுல்லா கரெக்டா ஃபர்ஸ்ட்ல இருந்து கடைசி வரைக்கும் பாருங்க. ஃபர்ஸ்ட் நம்ம இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னா நமக்கு நம்ம குழந்தைகள் பேர்ல ரெண்டு முக்கியமான விஷயங்கள் தேவைப்படுது. ஒன்னு சேவிங்ஸ் அக்கௌண்ட். இந்த சேவிங்ஸ் அக்கௌண்ட் எப்படிங்க மைனரா இருக்கிறவங்களுக்கு ஆரம்பிக்க முடியுமா அப்படின்னு நீங்க கேட்கலாம். கண்டிப்பா ஆரம்பிக்கலாம். ஆனா அதை என்ன பண்றாங்க அப்படின்னா, உங்க ஒய்ஃப் பேர்லயோ இல்ல உங்க பேர்லயோ நீங்க ஜாயிண்டா இதை ஓபன் பண்ணணும் இந்த அக்கௌண்ட். ஆனா இதுக்கு ஒரு வயசு கொடுத்திருக்காங்க. ஏன் கொடுத்திருக்காங்கன்னா, நீங்க மைனரா எந்த ஏஜ்ல வேணாலும் நீங்க ஆரம்பிக்கலாம். ஆனா அவங்க 10 வயசுக்கு மேல இருந்தா அந்த செக்ல அவங்க தான் கையெழுத்து போடணும். என்ன சார் மைனருக்கு செக் இஷ்யூ பண்றாங்களா அப்படின்னா, கண்டிப்பா இஷ்யூ பண்றாங்க. அவங்களுக்கு 10 லீஃப் இருக்கக்கூடிய செக் புக் எலிஜிபிளா இருக்கு. நீங்க போய் ஸ்டேட் பேங்க்ல கேட்டீங்கன்னா ஃபர்ஸ்ட் அதெல்லாம் கொடுக்க மாட்டாங்க, இல்லன்னு சொல்லிடுவாங்க. நீங்க ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே நீங்க நேரா போங்க, இது மாதிரி மைனர் அக்கௌண்ட் ஓபன் பண்ணணும்னு சொல்லுங்க. அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்க யாரு உங்க கார்டியனோ இல்ல உங்க பேரண்ட் யாரோ ஜாயிண்டா வச்சுக்க போறீங்களோ, இப்போ அவங்க உங்க ஒய்ஃபா இருக்கலாம், இல்லனா நீங்களாவே இருக்கலாம். உங்களோட போட்டோ 2, அந்த குழந்தையோட போட்டோ 2, அந்த நம்ம குழந்தையோட பர்த் சர்டிபிகேட் ஒன்று எடுத்துட்டு போங்க. அது மட்டும் எடுத்துட்டு போனாலே போதும். இது வேற எந்த விதமான டாக்குமெண்ட்ஸும் தேவையில்லை. அதுக்கு பதில் உங்களோட பேன் கார்டு கேட்பாங்க. யாரு பேரண்டோட பேன் கார்டு கேட்பாங்க. அதையும் எடுத்துட்டு போயிடுங்க. அது ஒரு அட்ரஸ் ப்ரூஃபுக்காகவும் அவங்க வச்சுக்கிறாங்க. பட் அக்கௌண்ட் குழந்தை பேர்ல தான் இருக்கும். அது ஃபுல்லாவே அவங்க மைனருங்கிறனால உங்களை அவங்க அடிஷனலா அந்த அக்கௌண்ட்ல அவங்க ஆட் பண்ணிக்கிறாங்க. ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு அக்கௌண்டாவும் உங்களுக்கு இருக்கும். இதுல நீங்க ஒரு டைமுக்கு 49,000 ரூபாய் வரைக்கும் நீங்க டிரான்சாக்சன் பண்ணிக்கலாம். இதுக்கு மினிமம் பேலன்ஸ் எல்லாம் கிடையாது. இந்த அக்கௌண்ட்டுக்கு மினிமம் பேலன்ஸ் எல்லாம் கிடையாது. சோ நீங்க ஆட்டோமேட்டிக்கா இந்த அக்கௌண்ட்டை நீங்க ஓபன் பண்ணிக்கலாம். இப்போ நீங்க ஓபன் பண்ணிட்டீங்க, உங்களுக்கு ஒரு அக்கௌண்ட் ஒரு பாஸ்புக் கொடுத்துருவாங்க. வேற இதுல ஏடிஎம் கார்டு எல்லாம் கிடைக்காது. இந்த ஜூனியர் அக்கௌண்ட்ல நீங்க ஓபன் பண்றதுக்கு உங்களுக்கு ஏடிஎம் கார்டு கிடைக்காது. சோ உங்களுக்கு கொடுக்க போறது ஒரு அக்கௌண்ட் பாஸ்புக்கும் ஒரு செக் புக்கும் கிடைக்கும். செக் புக் நீங்க எஸ்பிஐல பண்ணீங்கன்னா உங்க வீட்டுக்கு செக் புக் வந்துடும். சரிங்களா? 10 லீஃப் இருக்கக்கூடிய செக் புக் உங்களுக்கு எலிஜிபிளா உங்க பையனோ பொண்ணோ உங்க குழந்தைகளுக்கு கொடுத்துருவாங்க. இல்ல நான் பேரண்ட் இல்லைங்க கார்டியன் அப்படின்னா, கார்டியனுக்கு கோர்ட் இஷ்யூ பண்ணிருப்பாங்க இல்லையா ஒரு டாக்குமெண்ட், அதை நீங்க ப்ரொடியூஸ் பண்ற மாதிரி இருக்கும். அதை நீங்க ஒரு 2-3 காப்பி ஜெராக்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க. சோ அடுத்து இப்போ அக்கௌண்ட் ஓபன் பண்ணியாச்சுங்க. இப்போ அடுத்து என்ன பண்ண முடியும்? ஏன்னா இப்போ நான் சொல்ல வர விஷயம் என்னன்னா, அக்கௌண்ட்ல கையெழுத்து போடுறது உங்க பையன் தான். அவங்க சோல் நேம்ல அவங்க மைனர் ஒரே மாதிரி கையெழுத்து போடுறதுக்கு மட்டும் சொல்லி கொடுத்துருங்க. அதுக்காக 10 வயசுக்கு மேல இருந்தா நல்லா இருக்கும். அவங்க பேர் எழுத தெரிஞ்சா போதுங்க. அவங்களுக்கு வேற ஒன்றும் பெரிய சிக்னேச்சர் எல்லாம் போட வேண்டியது இல்லை. அடுத்து பாத்தீங்கன்னா, இப்போ நம்ம அடுத்து என்ன பண்ண போறோம்? பேன் கார்டு அப்ளை பண்ண போறோம். ஏன் அப்படின்னா, நீங்க அவங்களுக்கு மைனர் அப்படிங்கறதால அவங்க மைனர் பேன் கார்டு ஒன்று இஷ்யூ பண்ண போறாங்க. நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், இதுதான் மைனர் பேன் கார்டு. இல்ல நேமெல்லாம் நான் மறைச்சிருக்கிறேன். இந்த இடத்துல மைனர்னு போட்டிருக்கும், போட்டோ எதுவுமே இருக்காது. பட் இந்த சிக்னேச்சர் இந்த இடத்துல இருக்கு பாத்தீங்களா? இந்த சிக்னேச்சர் இடத்துல நீங்க கார்டியனாவோ பேரண்டோ நீங்க யாரோ ஒரு அக்கௌண்ட்ல பண்ணிருக்கீங்க இல்லைங்களா? அவங்க இது அப்ளை பண்றதுக்கும் ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. நீங்க டைரக்டாவும் அப்ளை பண்ணலாம். இல்ல நான் யார்கிட்டயாவது கொடுத்து அப்ளை பண்றதுனால டைரக்டா பையன் பேர்லயோ பொண்ணு பேர்லயோ நீங்க ஒரு பேன் கார்டு ஓபன் பண்ணீங்க. அதுக்கும் என்ன தேவை அப்படின்னா,
ஃபர்ஸ்ட் வந்து ஒரு ஏஜ் ப்ரூஃப், உங்க பர்த் சர்டிஃபிகேட் எடுத்துக்கங்க. அடுத்து உங்க பேங்க் அக்கௌண்ட் வச்சிருக்கீங்க இல்லைங்களா, அந்த பேங்க் அக்கௌண்டோட ஸ்டேட்மெண்ட் எடுத்து ஒரு அட்ரஸ் ப்ரூஃபுக்காக நீங்க அதையும் யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ ஈஸியா இதை அப்ளை பண்ணீங்கன்னா இந்த மாதிரி ஒரு பேன் கார்டு, இது ஆக்சுவலா கீழே இருக்கிற மாதிரி பேன் கார்டு வீட்டுக்கே வந்துடும். பேன் கார்டு மைனர்னு போட்டு நம்ம கார்டியனோ பேரண்டோட சிக்னேச்சர் போட்டு பேன் கார்டு நம்ம வீட்டுக்கு வந்துடும். இதுக்கு வந்து அவங்க நம்ம வெளியில கொடுத்து பண்றதால அவங்க 200 rupees நம்ம சார்ஜ் பண்றாங்க. பட் நார்மலா நாமளே ஆன்லைன்லயும் இது பண்ணிக்க முடியும். பர்மனன்ட் அக்கௌண்ட் நம்பர் நம்ம பையன் பேர்லயோ பொண்ணு பேர்லயோ கண்டிப்பாக ஒரு பேன் நம்பரோட வந்துடும். அந்த பேன் நம்பரை வச்சு நாம இப்ப போய் ஆன்லைன்ல இன்வெஸ்ட் பண்ணிக்க முடியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா அங்கதான் ஒரு விஷயம் இருக்கு. அந்த பர்த் சர்டிபிகேட் அந்த இதை டாக்குமெண்ட்டை வச்சு நம்ம போய் இன்வெஸ்ட் பண்ணலாம் முடியாது. என்ன காரணம் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் டைம் வந்து இன்வெஸ்ட் பண்ணும்போது KYC கிளியர் ஆகாது. அது ஆன்லைன்ல நம்ம இண்டிவிஜுவலா பண்ணா கிளியர் ஆகிறது கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். அது மட்டும் இல்ல, நம்ம கிட்ட செக் புக் தான் இருக்கு பையன் பேர்ல போடுறதுக்கு. சோ நம்ம இப்போ வந்து பேங்க் அக்கௌண்ட் இருக்கு, பேன் கார்டு ரெண்டுமே வாங்கியாச்சு. இப்ப வாங்கினதுக்கு அப்புறம் என்ன மாதிரியான ஃபண்ட் எல்லாம் யூஸ் பண்ணலாம் அப்படின்றதுக்கு நிறைய கைடன்ஸ் இருக்கு. நம்ம யாரோ ஒரு இப்போ ஏதோ ஒரு புரோக்கரேஜ் எடுத்துக்கங்க, அது வந்து ஆதித்ய பிர்லா மியூச்சுவல் ஃபண்ட் அந்த ஆபீஸா இருக்கட்டும், இல்லைன்னா உங்களுக்கு தெரிஞ்ச புரோக்கரேஜ் ஆபீஸா இருக்கட்டும், அவங்க கிட்ட போயிட்டு நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த பேன் கார்டோட காப்பி பிளஸ் உங்க பேரண்டோ அவங்களோட பேன் கார்டு காப்பி பிளஸ் ஒரு செக் லீஃப்ல நீங்க என்ன ஃபண்ட் யூஸ் பண்ண போறீங்களோ அந்த ஃபண்டோட நேம் மென்ஷன் பண்ணி எவ்வளவு அமௌண்ட் அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்ணி இந்த செக் புக்கையும் உங்களோட செக் புக்ல இருக்க செக்கையும் இவங்களோட பேன் கார்டு டீடைல்ஸையும் நீங்க சப்மிட் பண்ணிட்டு அவங்க கொடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு என்ன ஃபண்ட் அப்படிங்கறத பத்தி நம்ம அடுத்தடுத்த வீடியோல பார்க்கலாம். என்னென்ன ஃபண்ட் வந்து சில்ட்ரன்ஸுக்கு வந்து நல்ல பாசிட்டிவா இருக்கு, நல்ல ஒரு குரோத்தா இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா இதுல நிறைய ஃபண்ட்ஸ் அவங்க சொல்றாங்க. ஸோ இதுல வந்து நல்ல ரிட்டர்ன்ஸா தான் இருக்கும். ஏன்னா இது வந்து ஒரு லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்டா தான் இருக்கும். நம்மளோட கோல் இப்போ நம்ம ஒரு குழந்தைகள் பேர்ல போடுறது எதுக்கு இன்னைக்கு போட்டு நாளைக்கு எடுக்கிறதுக்கா அப்படிலாம் கிடையாது. ஸோ நம்ம இதை வந்து அவங்களோட படிப்புக்காகவோ அவங்களோட மேரேஜுக்காகவோ இல்ல அவங்க ஃபாரின்ல போய் படிக்கிறதுக்கான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பிளானர் எதிர்நோக்கி தான் இந்த ஃபண்டை நம்ம போடுறோம். அதனால மேக்சிமம் இந்த ஃபண்ட் எல்லாமே மேக்சிமம் லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட் ஃபண்டா இருக்கனால இந்த ஃபண்ட் எல்லாமே நல்லாவே பர்ஃபார்ம் பண்ணும். அதுல நம்ம செலக்ட் பண்ணி நல்ல ஃபண்ட் என்னங்கறதை நான் சொல்றேன். இல்ல முக்கியமான ஒரு 4-5 ஃபண்ட் இருக்குதுங்க. டாடா யங் சிட்டிசன் ஃபண்ட், இதெல்லாம் வந்து சில்ட்ரன்ஸ் ஃபண்ட், UTI CCA இன்வெஸ்ட்மெண்ட் ஃபண்ட், HDFC சில்ட்ரன் கிஃப்ட் ஃபண்ட், ஆக்சஸ் சில்ட்ரன் கிஃப்ட் ஃபண்ட் இப்படிலாம் இருக்கு. இதுல எல்லாம் நோ லாக்கிங் பீரியடே இருக்கு. ஆக்சஸ் கிஃப்ட் ஃபண்ட்ல எல்லாம் சம் பீரியட்ல வந்து 5 years வரைக்கும் லாக்கிங் பீரியட் சம் ஃபண்ட்ஸ்ல வச்சிருக்காங்க. லாக்கிங் பீரியடோட டைரக்ட் பிளான்ஸும் இருக்கு அவைலபிளா. சோ என்னை பொறுத்த வரைக்கும் நீங்க இந்த ஃபண்டை டைரக்டா செலக்ட் பண்ணி நீங்க இன்வெஸ்ட் பண்ண முடியாது. முதல் டைமா நீங்க இன்வெஸ்ட் பண்ணும்போது யாராவது ஒரு புரோக்கரேஜரோ இல்லைன்னா உங்களோட நண்பர்களோ யாரோ ஒருத்தர்கிட்ட அந்த புரோக்கரேஜ் கம்பெனிட்ட நீங்க செக் லீஃப் கொடுத்து அது வழியா தான் நீங்க பண்ணிக்க முடியும். சோ அதுதான் இதுல இருக்கக்கூடிய ஒரு சின்ன டிராபேக். நாமளே செலக்ட் பண்ணிக்க முடியாது. ஆனா நீங்க என்ன ஃபண்ட்ல போடணும்னு நினைக்கிறீங்களோ அந்த ஃபண்டை அவங்க கிட்ட சொல்லிட்டீங்கன்னா அவங்க அதுல இன்வெஸ்ட் பண்ணிடுவாங்க. அதுல எந்த விதமான மாற்றமும் கிடையாது. அவங்க மாத்தி எல்லாம் பண்ண மாட்டாங்க. பட் அவங்களுக்கு அந்த புரோக்கரேஜ் கம்பெனிக்கு ஒரு % வரைக்கும் அவங்க புரோக்கரேஜ் சார்ஜஸ் மாதிரி அவங்க எடுத்துக்குவாங்க. ஆனா பரவாயில்ல, நமக்கு இன்வெஸ்ட்மெண்ட் தான் முக்கியம் அப்படின்னு நினைக்கிறதுனால அதை வந்து பண்ண போறோம். அடுத்து பாத்தீங்கன்னா இதுல வந்து என்ன லாபம் சார்? இப்ப நம்ம என்னென்ன பண்ணிட்டோம், எங்க போய் ஏன் இன்வெஸ்ட் பண்ணணும், எதுக்காக இன்வெஸ்ட் பண்ணணும், இதை எப்படி பண்ணணும்ன்றத நம்ம பார்த்துட்டோம். அடுத்து இதுல இருக்கக்கூடிய நன்மை தீமைகள்னு 2-3 விஷயங்கள் இருக்கு. என்னன்றது இதுல வந்து நன்மைகள் எடுத்துக்கிட்டீங்கன்னா பினான்சியல் கோல் நம்ம ஒரு செட் பண்ணி வச்சிருக்கிறோம். 20 வயசுல நம்ம பையனுக்கு வந்து ஒரு இந்த டாக்டருக்கு படிக்கணும், இல்ல எங்கேயோ போகணும், இல்ல ஃபாரின்ல போய் படிக்கணும்னால பினான்சியல் கோலை நம்ம இப்பவே டிசைட் பண்ணிக்க முடியும். இன்னொரு மிகப்பெரிய விஷயம் என்னன்னா டாக்ஸ் எஃபிஷியன்சி. இந்த கேபிட்டல் கெயின் டாக்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடியது இப்போ ஒரு 20 வயசுல அவன் வந்து எங்கேயோ வேலைக்கு போறதுக்காக அவனுக்கு பணம் எடுக்கிறோம் அப்படின்னா அந்த கேபிட்டல் டாக்ஸ் கெயின் வந்து நமக்கு கிடையாது. நம்ம தலையில அந்த டாக்ஸ் கெயின் உழுகாது. இது மிகப்பெரிய அளவுல அவனை வந்து வேலைக்கு போல, சோ அவனால டாக்ஸ் கட்ட முடியாது. அந்த டாக்ஸ் கெயினுக்கான ரிலாக்ஸேஷன் வந்து அந்த பையனை போய் சேரும். ஏன்னா அவன் அப்ப மேஜர் ஆயிடுறான். இதுதான் ஒரு முக்கியமான விஷயம். அடுத்து இன்னொரு விஷயம் என்னன்னா அவன் மைனர்ல இருந்து மேஜர் ஆன உடனே உங்களோட மொத்த செட்டிங்ஸ் ஆஃப் இந்த ஃபண்ட் உங்க அக்கௌண்ட்டை மாத்தணும். அதே மாதிரி பேன் கார்டை வந்து மேஜருக்கு மாத்திக்கணும். இந்த இரண்டையுமே
நீங்க கண்டிப்பா உடனடியாக செஞ்சிடணும். ஏன் இப்படி செஞ்சிடணும் அப்படின்னா, அவன் ஆல்ரெடி 18 இயர்ஸ்க்கு மேல ஆயிட்டானா, இஸ் ஆல்சோ டிசிஷன் மேக்கர் ஆகிடுறான். அவனே தனியா வந்து சுயமா சிந்திக்க முடியும். அவனுக்கு தனியாவே அக்கௌண்ட் கொடுக்குறாங்க. ஸோ நீங்க இதே பேன் கார்டை கொடுத்து அதை வந்து மேஜருக்கு உண்டான பேன் கார்டை நீங்க இண்டிவிஜுவல் பேன் கார்டை நீங்க மாத்திக்க முடியும். அதே மாதிரி அக்கௌண்ட்டும் மாத்திக்க முடியும். அந்த டைம்ல அந்த பணம் அவனுக்கு கண்டிப்பாக ஒரு மிகப்பெரிய அளவுல உதவி செய்யும் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான விஷயம். இந்த மைனர் டு மேஜர் மாத்தாம போனா உங்க அக்கௌண்ட் இருக்கட்டும், உங்க பேன் கார்டா இருக்கட்டும், என்றுமே ஃப்ரீஸ் ஆயிடும். அதை யாரும் எதுவும் பண்ண முடியாது. சோ அதுல இருக்கக்கூடிய பணம் உங்களுக்கு உபயோகப்படுத்த முடியாம போயிடும். அது ஒரு விஷயம். அப்புறம் இன்னொரு விஷயம் என்னன்னா, அவனே வந்து தனியா மேஜர் ஆன உடனே நான் இன்வெஸ்ட் பண்ணிக்கிறேன்னு சொல்லி அதுல இருக்க பணத்தை எடுத்து அவன் இன்வெஸ்ட் பண்ணும்போது தான் பிரச்சனையே ஸ்டார்ட் ஆகுது. சோ நீங்க வந்து அவனை அந்த டைம்ல கைட் பண்ண வேண்டியதா இருக்கும். அந்த பணத்தை அவன் வித்ட்ரா பண்ணணும். அந்த வித்ட்ரா பண்றதை நீங்க வந்து அவனுக்கு அந்த பணத்தை வித்ட்ரா பண்ணி உங்களுக்கு நீங்க கைட் பண்ணி அவனுக்கு யூஸ்ஃபுல்லா வேற இன்வெஸ்ட்மெண்ட் பண்றதா இருந்தாலும் சரி, அவனுக்கு அந்த பினான்சியல் கோல் அவன் அச்சீவ் பண்றதா இருந்தாலும் நீங்க தான் அவனுக்கு கைட் பண்ணணும். இதுதான் இதுல இருக்கக்கூடிய மிக முக்கியமான விஷயம். சோ நமது குழந்தைகளும் ஒரு முதலீட்டாளர்கள் முதலீடுக்கான ஒரு வாய்ப்பா, குழந்தைகளுக்கான முதலீட்டுக்கான வாய்ப்பா இதை நம்ம பயன்படுத்திக்க முடியும். இதுல நமக்கு டாக்ஸ் கெயின் வந்து ரொம்ப டாக்ஸ் எஃபிஷியன்சி கெயின் வந்து நமக்கு ரொம்ப அதிகமா கிடைக்குது. சோ அதனால இப்பவே நீங்க பெரிய அளவுல எல்லாம் முதலீடு பண்ண வேணாம். குழந்தைகள் பேர்ல மாசம் நம்ம கையில இருக்கிற பணத்துல ஒரு 3000 4000 5000 நீங்க இந்த மாதிரி மியூச்சுவல் ஃபண்ட் வழியா போடும்போது, சரி சார் இந்த சைல்டு கிஃப்ட் ஃபண்ட் இந்த மாதிரி ஃபண்டு தான் போடணுமா, நான் வேற ஃபண்ட் எல்லாம் போடணும்னா எந்த ஃபண்டு வேணாலும் நீங்க போட்டுக்கலாம். அந்த ஃபண்டு எல்லாமே நல்லா பெர்ஃபார்ம் பண்ணக்கூடிய ஃபண்டா தேர்ந்தெடுத்து நீங்களே போட்டுக்கோங்க அப்படிங்கறத நான் சொல்லிக்கிறேன். வேற இதுல ஏதாவது டவுட் இருந்தாலும் எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. கண்டிப்பா நம்ம அதை பத்தி டிஸ்கஸ் பண்ணலாம். நம்ம குரூப்லயும் இதை பத்தி கொஸ்டின் கேளுங்க, அதை பத்தி நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம். நன்றி, வணக்கம்.